வணக்கம் TechApps Tamil யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புன்னு வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Amazfit GTS 2 mini. இந்த ஒரு ஸ்மார்ட் வாட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பிள் வாட்ச் மாதிரி லுக்கில் இருக்கும். பட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த கொடுக்கக்கூடிய ப்ரைஸுக்கு இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் செம்மையாக இருக்குது. அண்ட் ஆப்பிள் வாட்ச் மாதிரி லுக்கில் இருந்தாலுமே இதோட குவாலிட்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ அப்படி ஒரு வாட்ச் தான் இது. ஸோ இந்த வாட்சை அன்பாக்ஸ் பண்ணி இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஜஸ்ட் ஒரு இனிஷியல் இம்ப்ரெஷன் வீடியோ தான். ஸோ அன்பாக்சிங் ப்ளஸ் இனிஷியல் இம்ப்ரெஷன் அவ்வளோதான். மற்றபடி ரிவ்யூ பார்த்தீங்கன்னா நம்ம கூடிய சீக்கிரம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு நான் கண்டிப்பாக கொண்டு வரேன். அண்ட் இப்போ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓகே கேஸ், இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பர்டிகுலர் ஸ்மார்ட் வாட்சுடைய அன்பாக்சிங் பார்த்துருங்க. ஸோ கேஸ், அன்பாக்சிங் பொறுத்த வரைக்கும் நம்ம அமேசானில் ஆர்டர் பண்ணனால இந்த மாதிரி பேக்கேஜ் வந்திருக்கு. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் வாங்குகிற இடத்த பொறுத்து பேக்கேஜிங் இருக்கும். ஸோ அமேசான் உண்மையிலே நல்லா தான் பேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த பேக்கிங்கை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அண்ட் ஓகே கேஸ், இப்போ நமக்கு உள்ள இன்னொரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் Amazfitோடைய பாக்ஸ். ஸோ Amazfit GTS 2 mini. ஸோ இந்த ஸ்மார்ட் வாட்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதுக்காக தான் நான் மெயினாக இந்த ஸ்மார்ட் வாட்ச் வாங்கினேன். அண்ட் இப்போ இந்த பாக்ஸையும் நம்ம ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிடலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி பாக்ஸில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ Amazfit அப்படிங்கிறத ஒரு கிரேடியன்ட் டெக்ஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபீச்சர்ஸை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சைக்கிள் ட்ராக்கிங், 24 hours ஹார்ட் ரேட் ட்ராக்கிங், ப்ளஸ் உங்களுக்கு ஸ்லீப் மானிட்டரிங், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2021 மேனுஃபேக்சர் ஆயிருக்கு. அண்ட் ப்ரைஸ் 10,000 போட்டிருக்காங்க. நான் கண்டிப்பாக அந்த ப்ரைஸுக்கு வாங்கல, ஆஃபரில் தான் வாங்கினேன். அண்ட் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு உண்மையிலே நல்லா இருக்குங்க. Amazfitோட பாக்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. பார்த்தாலே ஒரு 6,000 ரூபாய் பாக்ஸ் மாதிரி தான் இது இருக்குது. அண்ட் இப்போ நம்ம இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அண்ட் ஓகே கேஸ், உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய லேயர்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நான் ஜஸ்ட் எல்லாத்தையுமே வெளியே எடுத்துடுறேன். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நிறையா பாக்ஸஸ் இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் நான் ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். அண்ட் இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யூசர் மேனுவல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய புக்லெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம வாட்ச் எப்படி பேர் பண்ணுறது, வாட்சில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது எல்லாமே உங்களுக்கு இந்த புக்லெட்டில் இருக்குது. புக்லெட்டோட பார்த்தீங்கன்னா இந்த வாட்சை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ நிறைய பேஜஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இவங்க இவ்வளோ கொடுத்துருக்கு போல ஒரு QR கோட் மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும். இதுவே இப்போ நம்மளுக்கு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் Amazfitோடைய GTS 2 mini. ஸோ சைஸ் நான் எதிர்பார்த்த மாதிரி சின்னதாக தான் இருக்குது. நம்ம அப்புறம் வாட்சுக்கு வருவோம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சார்ஜர் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் சார்ஜர் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது மேக்னெட் இருக்கும், நீங்கள் ஜஸ்ட் வாட்ச் அப்படியே ப்ளேஸ் பண்ணிடலாம். வாட்சை ஒவ்வொருத்தனையும் கழட்டி போடணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஸோ மேக்னெட்டிக் சார்ஜர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஓகே கேஸ், இப்போ பாக்ஸில் என்னென்ன விஷயங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பாக்ஸு Amazfitோடைய GTS 2 mini பாக்ஸ், Amazfitோடைய புக்லெட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க பாக்ஸில். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Amazfitோடைய GTS 2 mini வாட்ச் இருக்கு. அண்ட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்னெட்டிக் சார்ஜர் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்ஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட். ஸோ இப்போ நம்ம வாட்சுக்கு வந்துட்டோம்னா நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பிளாஸ்டிக் ரேப்பரை நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ வாட்சை கையில் எடுத்துகிட்டேன்னா பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வாட்ச் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆப்பிள் வாட்சோட இந்த லுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட இருக்குது. அண்ட் Amazfitோடைய சென்சார்ஸ் எல்லாமே நம்மளுக்கு பின் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ பின் பக்கத்தில் எக்கச்சக்க சென்சார்ஸ் இருக்குது. SpO2 மெயினாக இதில் மெஷர் பண்ணலாம். ப்ளஸ் உங்களுக்கு பிளட் ப்ரெஷரும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாம். அண்ட் இது இல்லாமல் ஸ்ட்ராப் பார்த்தீங்கன்னா இது 22 mm ஸ்ட்ராப்பு. ஸோ ஏன் கைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களே ஜஸ்ட் பாருங்கள். ஸோ ஆக்சுவலாக நான் இப்போ கையில் கட்டிட்டேன். ஸோ கையில் கட்டினோன்னே என் விரிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. ஸோ என் விரிஸ்ட் ரொம்ப சின்னது. ஸோ உங்களுக்கு சின்ன விரிஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த வாட்ச் உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். நான் இன்னும் ஆக்சுவலாக பேர் பண்ணல, அதனால QR கோட் எல்லாமே காட்டுது. ஸோ இந்த வாட்ச் நான் பேர் பண்ணிவிட்டு மேலும் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இனிஷியல் இம்ப்ரெஷனில் உங்கள் கூட இந்த வாட்சுடைய அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. அண்ட் இப்போ இனிஷியல் இம்ப்ரெஷன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாட்சை கையில் எடுத்தோடனே இதோடைய டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி. ஸோ மெயினாக இதோடைய டிசைன் பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஆப்பிள் வாட்ச் மாதிரி இருக்குது. அண்ட் பில்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக் தான். பட் கையில் எடுக்கும்போது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. மெயினாக அது ஒரு ப்ளஸ். வாட்ச் பொதுவாக நம்ம ரொம்ப நேரம் வியர் பண்ணியிருப்போம். அப்படி இருக்கும்போது வெயிட் பார்த்தீங்கன்னா லெஸ்ஸாக இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா வெயிட் ரொம்ப லெஸ்ஸாக இருக்குது. அண்ட் அட் த சேம் டைம் குவாலிட்டியுமே ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்குது. பிளாஸ்டிக் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். அண்ட் இதோடைய லுக்கு பார்க்கறதுக்கு அப்படியே ஆப்பிள் வாட்ச் மாதிரி இருக்குது. அந்த பட்டன்ஸு எல்லாமே அப்படியே அந்த ஆப்பிள் வாட்சோடைய லுக்கில் இருக்குது. ஸோ மெயினாக அது ரொம்பவே நல்ல விஷயம் தான். ஏன்னா பொதுவாக எல்லாத்துக்குமே ஆப்பிள் வாட்ச் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கும் இந்த வாட்ச் ரொம்பவே பிடிக்கும். ரவுண்ட் டயலை விட எனக்கு இந்த மாதிரி ஸ்கொயர் டயலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது பர்சனல் ப்ரிஃபரன்ஸ் தான். பட் எனக்கு இதோட டிசைன் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அண்ட் இது இல்லாமல் இதோட சைஸ், மெயினாக இதோட சைஸுக்காக தான் நான் வாங்கினேன். என்னோட விரிஸ்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது தான். அப்படி
இருக்கும்போது இந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸில் இருந்துச்சு. எக்ஸாக்டான சைஸ் நான் கீழே கொடுக்குறேன், ஜஸ்ட் நீங்கள் பார்த்துக்குங்க. 22mm ஸ்ட்ராப் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஸ்ட்ராப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரான விரிஸ்ட் சைஸ் தான் இருக்குது அப்படின்னா இது ஓகேவாக இருக்கும். சின்ன விரிஸ்ட் சைஸ் இருக்கவங்களுக்கு பக்காவாக இருக்கும். பட் உங்களோட விரிஸ்ட் சைஸ் பெருசாக இருக்கும்போது இந்த ஸ்ட்ராப் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த சைஸ் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த சைஸில் உங்களுக்கு வாட்ச் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் தான். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த GTS 2 mini அப்படிங்கிற வாட்ச் நம்மளுக்கு கிடைக்குது Amazfitலேருந்து. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே. ஸோ டிஸ்பிளே ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு AMOLED டிஸ்பிளே தான். இது வந்து செம்ம கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க. நீங்கள் எந்த வால்பேப்பர் செட் பண்ணாலுமே, எந்த பேக்ரவுண்ட் நீங்கள் பின்னாடி செட் பண்ணாலுமே, அல்லது நீங்கள் எந்த ஃபேஸஸ் நீங்கள் வச்சாலுமே சூப்பராக இருக்குது. செம்ம கிளாரிட்டியாக இருக்குது டிஸ்பிளே. மெயினாக ஒரு வாட்சுக்கு ஒரு டிஸ்பிளே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பொதுவாக இந்த ஸ்மார்ட் வாட்சஸில் டிஸ்பிளே நல்லா இருந்துச்சுன்னா மெயினாக உங்களுக்கு டைம் எல்லாமே பார்க்கும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபேஸஸ் வைக்கும் போது அந்த AMOLED டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணும். டிஸ்பிளே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஃபுல் பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம் டிஸ்பிளேக்கு. அண்ட் ஓகே கேஸ், இப்போ நெக்ஸ்ட் இந்த வாட்சோடைய பேட்டரி லைஃப் அப்படின்னு வந்துட்டோம்னா, பேட்டரி லைஃப் பொறுத்த வரைக்கும் நான் பெருசாக டெஸ்ட் பண்ணல. ஏன்னா நான் 2 நாள் தான் இந்த வாட்சை யூஸ் பண்ணேன் இந்த ரிவ்யூ போடும்போது. எனக்கு ஆக்சுவலி இந்த வாட்ச் பாக்ஸ்லேருந்து எடுக்கும்போது 50% சார்ஜ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சார்ஜ் போடவே இல்லை, அப்படி தான் யூஸ் பண்ணேன். 2 நாள் எனக்கு தாங்கிச்சு. 2 நாள் பார்த்தீங்கன்னா 1% இதை வந்துச்சு. பட் ஆக்சுவலாக Amazfit கிளைம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 14 days கிளைம் பண்ணுறாங்க. பட் 14 days வரதுக்கு பாசிபிலிட்டி கம்மி தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த வாட்சில் எல்லாத்தையுமே டர்ன் ஆன் பண்ணி தான் வச்சிருக்கேன். GPS இருக்குது இந்த வாட்சில், ப்ளஸ் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே ப்ளூடூத் அது இது எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையுமே டர்ன் ஆன் பண்ணிட்டேன். என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கோ அத்தனை ஃபீச்சர்ஸையும் நான் டர்ன் ஆன் பண்ணி தான் வச்சிருக்கேன் இந்த ஒரு வாட்சில். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு பேட்டரி லைஃப் அப்படிங்கிறது 2 நாள் தான் வந்துச்சு. 50% பேட்டரியில் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு 4 நாள் வரும், இல்லை 5 நாள் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அவ்வளோதான். 5 days நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எல்லா ஃபீச்சர்ஸுமே நீங்கள் டர்ன் ஆன் பண்ணி வச்சிருக்கும் போது நீங்கள் மற்றபடி ஃபீச்சர்ஸ் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணாட்டே உங்களுக்கு பேட்டரி லைஃப் ரொம்பவே நல்லா வரும். ஸோ 14 days அப்படிங்கிறது வரும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு 14 days வரல. அண்ட் ஓகே கேஸ், இப்போ பொதுவாக ஒரு ஸ்மார்ட் வாட்ச் அப்படின்னு வந்துட்டோம்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே எல்லாமே செகண்டரி தான். நிறைய பேருக்கு அப்படி தான் இருக்குது. ஃபீச்சர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அப்படி என்னென்ன ஃபீச்சர்ஸ் இந்த வாட்சில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வாட்சோடைய செல்லிங் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 70+ ஸ்போர்ட்ஸ் மோட் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ 70+, அதாவது 70க்கும் மேற்பட்ட ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பட் எல்லாத்தையுமே கண்டிப்பாக உங்களால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ நம்ம நார்மலாக பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்குது. மெயினாக நான் சைக்கிளிங் பண்ணுவேன் அண்ட் எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பட் கூடுதலாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. பேட்மிண்டன் இருக்குது, எக்கச்சக்கமான ஆப்ஷன் இருக்குது. நம்ம மோஸ்ட்லி அதை எல்லாத்தையுமே எல்லாராலையுமே யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருமே எல்லா ஒர்க் அவுட்டையுமே வந்து பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது 70+ ஃபீச்சர் அப்படின்னு இவங்க சொன்னாலுமே உங்களுக்கு யூஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஸோ எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் யூஸ் ஆகுது. அவங்க 70+ சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 10 to 15 அவ்வளோதான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். அண்ட் மற்றபடி ரெகுலராக நம்மளுக்கு ஸ்மார்ட் வாட்சில் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதாவது ஃபிட்னஸாக நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள், ஹார்ட் ரேட் செக் பண்ண முடியும், SpO2 மெஷர்மெண்ட் நம்ம இதில் பண்ண முடியும். ப்ளஸ் உங்களுக்கு ஸ்லீப் ட்ராக்கிங் உங்களுக்கு இதில் இருக்குது. அண்ட் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணுறதுக்கு மோட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் நான் ஆல்ரெடி சொல்கிற மாதிரி இதில் உங்களுக்கு GPS அவைலபிளாக இருக்குது இந்த வாட்சில். அண்ட் இது மட்டும் இல்லாமல் பாய் அப்படின்னு சொல்லிட்டு Amazfitலேருந்து ஒரு ஃபீச்சர் கொடுக்குறாங்க. 7 நாள் நீங்கள் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அந்த 7 நாள் நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படிங்கிறத வச்சு ஒரு ஸ்கோர் மாதிரி கொடுப்பாங்க. அந்த ஸ்கோர் 100ல் இருந்துச்சுன்னா நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களோட ஆக்டிவிட்டீஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் கொண்டு வந்திருக்காங்க. நல்லா தான் இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த வாட்சில் நம்மளுக்கு நிறைய ஷார்ட் கட்ஸ் இருக்குது. அதாவது இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டமில் நிறைய ஷார்ட் கட்ஸ் இருக்குது. இந்த சைடு நீங்கள் ஸ்வைப் பண்ணுறது, அந்த சைடு ஸ்வைப் பண்ணுறது, ப்ளஸ் நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணுறது, அந்த பட்டன் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஷார்ட் கட் வரும். இந்த மாதிரி நீங்கள் ஷார்ட் கட்ஸ் நிறைய செட் பண்ணி வச்சுக்க முடியும். நீங்கள் பண்ணுற ஆக்டிவிட்டீஸுக்கு தக்க மாதிரி நீங்களே போய்ட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை சூஸ் பண்ணி இந்த பட்டன் லாங் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு இது வரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் இது போக இந்த வாட்சில் எக்கச்சக்க ஃபேஸஸ் இருக்குது. ஃபேஸஸ் எல்லாமே நம்ம ஸ்மார்ட் ஃபோன்லேருந்து மாற்றிக்க முடியும். இந்த மாதிரி ஃபேஸஸ் வந்து நீங்களே கிரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. மெயினாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த Amazfitோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம், இந்த மெயினாக GTS 2 mini அப்படிங்கிற வாட்சில் நம்மளுக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. இந்த பட்ஜெட்டில் பார்க்கும்போது இது யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குது. லேக் எல்லாம் சுத்தமாக இல்லை. அண்ட் இதில் நம்மளுக்கு ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே இருக்குது. ப்ளஸ் அலெக்ஸாக்கான சப்போர்ட் இருக்குது. இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நிறையா ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு இந்த வாட்சில் இருக்குது. அண்ட் இந்த வாட்சில் இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாட்சில் எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. இந்த வாட்சில் ஈவன் மைக்கு கூட இருக்குது. ஏன்னா அலெக்ஸா சப்போர்ட் இருக்குது, மைக் கொடுத்துருக்காங்க, ஸ்பீக்கர் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களால் ஃபோன் கால்ஸ் பேச முடியாது. ஜஸ்ட் ஃபோன் கால்ஸ் வந்துச்சுன்னா யார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஒன்று கட் பண்ண முடியும், இல்லை சைலண்டில் போட முடியும். 2 ஆப்ஷன் தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு கால் அட்டன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இந்த வாட்சில் உங்களுக்கு கிடையாது. அதுக்கு நீங்கள் 10,000 ரூபாய் இருக்கக்கூடிய Amazfit வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த 6,000 ரூபாய் Amazfitல உங்களுக்கு கால் அட்டன் பண்ணுறதுக்கான ஃபீச்சர் வராது. ஸோ இந்த ப்ரைஸ் நான் கொடுக்கும்போது
கொடுக்கும்போது 6000 கொடுக்கும்போது என்னோட எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக அந்த கால் அட்டன் பண்ணுற ஃபீச்சர்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது நம்மள எல்லாத்துக்குமே தோணும். இப்போ ரீசெண்டாக ஃபயர் போல்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்திருக்கு. அவங்க பேசிக்காக 2000 3000 கொடுக்கக்கூடிய மாடலில் கூட அவங்க வந்து கொடுக்குறாங்க, கால் அட்டன் பண்ணுற ஃபீச்சர் கொடுக்குறாங்க. பட் இந்த அமேஸ்ஃபிட்டில் நம்மளுக்கு ஆப்ஷன் கிடையாது. இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மைனஸ். அவங்க வேணும்னே அந்த மார்க்கெட்டிங்காக இதை வந்து பண்ணுறாங்க. இந்த ஃபீச்சர் அவங்க நினச்சா சாஃப்ட்வேர் அப்டேட்டாக கூட இந்த ஒரு வாட்சுக்கு கொடுக்கலாம், பட் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. நான் அப்படி கொடுத்தா நீங்கள் 10,000 இருக்கக்கூடிய அமேஸ்ஃபிட் வாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இது ஒரு பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன். கால் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த வாட்சை நீங்கள் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஜெப் ஆப் அப்படின்னு சொல்லிட்டு போத் ஆண்ட்ராய்டு அண்ட் iOS-க்கு சப்போர்ட் இருக்குது. அந்த ஆப்பில் போய் தான் நீங்கள் இந்த வாட்சை கனெக்ட் பண்ணணும், இந்த வாட்சோட ஃபேஸ் மாற்ற முடியும், அண்ட் எல்லா செட்டிங்ஸுமே உங்களால் அந்த ஆப்பில் பண்ணிக்க முடியும். இந்த ஆப்போடைய யூசர் இன்டர்ஃபேஸுமே நல்லா தான் இருக்குது, ஈஸியாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அண்ட் இந்த வாட்சோடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டமும் ஈஸியாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. 2 நாள் நீங்கள் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக பழகிடுவீங்க, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் ஈஸியாக பார்த்துக்க முடியும். அண்ட் ஃபைனலி இந்த வாட்சோடைய ப்ரைஸ். ஸோ இந்த வாட்சோடைய ப்ரைஸ் அப்படின்னு வரும்போது இது வந்து உங்களுக்கு ஒரு 6000 rupees வரும். இந்த 6000 rupeesக்கு ரொம்ப நல்ல ஒர்த் அப்படின்லாம் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா 6000 அப்படிங்கிறது நீங்கள் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்கும்போது அதில் காலிங் ஃபீச்சர் கண்டிப்பாக ரொம்பவே நெசசரி. பட் இதில் பார்த்தீங்கன்னா அந்த காலிங் ஃபீச்சர் இல்லை, மற்றபடி எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குது. மெயினாக எனக்கு அந்த ரீடிங் எல்லாமே, அந்த SpO2 அந்த ஹார்ட் ரேட் இதோட ரீடிங் எல்லாமே ஓரளவுக்கு அக்யூரேட்டாக இருக்குது. ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. பட் மற்ற MI வாட்ச் எல்லாத்தையுமே விட இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் கொடுக்குற 6000க்கு ஒரு ஸ்மார்ட் வாட்சாக இதில் என்னென்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே தரமாக இருக்குது, டிசைன் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, சைஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக கிடைக்குது. இன்கேஸில் உங்களுக்கு விரிஸ்ட் சின்னதாக இருக்குது அப்படின்னா இந்த சைஸ் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றபடி இதில் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லும் போதுமே ஓரளவுக்கு நல்ல ஃபீச்சர்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா ஃபீச்சருமே கவர் பண்ணிடுறாங்க. நம்மளுக்கு ஹெல்த் வைஸ் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே தேவைப்படுதோ அது எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுறாங்க. பட் இருந்தாலுமே இந்த காலிங் ஃபீச்சர் கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுது. ஸோ தட்ஸ் இட் கைஸ். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா தாராளமாக டிஸ்லைக் பண்ணலாம். அண்ட் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அண்ட் கூடிய சீக்கிரம் இந்த வாட்சை இன்னும் டெஸ்ட் பண்ணிவிட்டு இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் மோட் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் ரிவ்யூவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அண்ட் ஓகே கைஸ், மினிமல் ஆத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.